சொற்பொழிவுகள், வேத ஆகம விளக்கங்கள், கோவில் வரலாறுகள், பஜனைகள், வாழ்வை வளமாக்கும் ஆன்மீக வழிகாட்டுதல்கள், இறையருளும் ஆன்மீக அறிவும் இணையும் உங்கள் குரு சேனல். இப்போதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நிலநடுக்கங்கள், பஞ்சபூதங்கள், தண்ணி நிறைய பாதிப்பு. தண்ணியில் பெரிய பிரச்சனை, தண்ணி இருக்கிற ஏரியாலாம் பிரச்சனை, கடல் பிரச்சனை, ஆறு பிரச்சனை, டேமு பிரச்சனை, எல்லாமே பிரச்சனை தான் வரும். அருவிகள் பிரச்சனை, மலை பிரதேசங்கள் பிரச்சனை. இமாலய பகுதி தான் பெருசாக பாதிக்க போகுது இந்த வாட்டி. அந்த இமாலயா பாதிப்பதனால இமாலயா சுற்றி நம்ம ஊரில் எல்லா ஊரும் யார் இருந்தாலும் மாட்டிக்கும். சைனா கூட பாதிக்கும். நிலநடுக்கங்கள் உலகத்தை புரட்டி போடுமா, இந்தியாவுக்கு வரக்கூடாதுன்னு வேண்டிக்கணும். சுனாமி, கடல் உள்ளே வர்றது, கடற்கரை ஓரம் வீடு கட்டியிருக்கிற எல்லா மக்களுக்கும் நான் சொல்கிறது, இந்த நிகழ்ச்சி மூலிமா, குரு டிஜிட்டல் மூலிமா இன்சூரன்ஸ் போட்டு வச்சுக்கோ.